அவைதண்ணில் எம் கவிமலர தமிழ் தந்த தமிழ் அன்னைக்கும் அவையோருக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்றைய தினம் நான் கவி சொல்ல எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ் என் உயிர் மூச்சு. அகத்தியனும் தொல்காப்பியனும் கண்டிட்ட கண்ணி அவள், குமரியவள் பெற்றிட்ட குறைவில்லா செல்வம் அவள். கம்பன் அவன் கவிதண்ணில் கவிமகளாய் மிளிர்பவள், கவி எழுதும் கவிஞனுக்கும் காதலியாய் கனிந்தவள். இலக்கியங்கள் பல இயம்ப, இலக்கணங்கள் பல படைக்க, பன்னிசைகள் பல கொண்ட இன்னிசை மதுரம் அவள். மூவேந்தர் கண்டிட்ட முதிர்வில்லா முத்தமிழும் முக்கண்ண நித்திரையில் நித்தமும் ஒளிர்பவள். நாஞ்சல் நாட்டு ஆலியிலே அசராத சிலை தன்னில் வாழ்ந்து வரும் வள்ளுவத்தை வார்த்தெடுத்த மங்கையவள். நிலையில்லா வாழ்வுதனை நினைவூட்டி சென்றிட்ட இணையில்லா இயற்தமிழை இன்பமுற ஈன்றவள். அந்நிய நாட்டு கவிஞனும் தான் மறைமுகமாய் காதலிக்கும் அணிகள் பல அணிந்திட்ட ஒருதலை காதலவள். மறைகள் பல மலர்ந்திட்ட சித்தாந்த தேசம் தன்னில் செவ்வேளன் வேள்முனையில் சித்திரமாய் சிறப்பவள். கண்ணகியின் கார் சிலம்பை போட்டுடைத்த அவை தன்னில் தென்னரசன் வளர்த்திட்ட தேவலோக தெய்வம் அவள். என் திசையும் அறிந்திட்ட தென் திசை தேசம் தன்னில் செம்மாந்து நின்றிட்ட செந்தமிழவள். அகம் நிறைந்த காதலிலே அடையாளம் பெற்றிட்ட அரசனவன் அரியணையை அரசியாய் ஆள்பவள். தலைவியின் காதல் தனை தலைவனுக்கு உணர்த்தி வர குற்றாலம் நகர்கண்ட வாசகனின் வரிகள் அவள். சுந்தரரும் சம்பந்தரும் எழுதி வைத்த திருமுறையும் சிவனவன் சிந்தையிலே மதுரமென மணக்கிறதே. எழுதி வைத்த காப்பியங்கள் பெரியதெனினும் சிறியதெனினும் தமிழவன் வாழ்வுதனில் வழிகாட்டி நிற்கிறது. அக்காலமாயினும் இக்காலமாயினும் எக்காலமாயினும் முக்காலம் அறிந்திட்ட முத்தான தமிழவள். சங்கம் கண்ட புலவனெல்லாம் அகம் நிறைய வைத்திட்ட போரின் முனை கொண்டிட்ட வீரமான தமிழவள். என்றும் என் உயிர் மூச்சவள், என்றும் என் உயிர் மூச்சவள். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அந்நிய நாட்டு தமிழரும் மறைமுகமாக காதலிக்கும் புண்ணிய தமிழை பொற்பிரியா சொர்ணப்பிரியானாலும் பொற்பிரியானாலும் ஒன்று தான். அதனால் பொற்பிரியா அவர்கள் வாழ்த்தியது அருமை. அந்த பிரியாவை தொடர்ந்து இன்னொரு பிரியா, கோகுல பிரியா, வாருங்கள். குங்குமலை சாரையிலே குளிர்நிலவு தென்றலிலே தங்கமலர் பறித்து தமிழ்தாய்க்கு சூட்டிவிட்டு சங்கத்தமிழ் தந்த தங்கத்தமிழ் மொழியாம் எனது தமிழ் மொழிக்கு எனது முதல் வணக்கம், அவைக்கு என் மறுவணக்கம். நான் இங்கு கவிதை வாசிக்க வந்த தலைப்பு தமிழ் என் உயிர் மூச்சு. சரித்திரத்தையும் சாதனையும் சொல்ல வாய்மொழி தேவையில்லை. ஆதிகால நூல்களில் தமிழின் வாசமின்றி வேறில்லை. உலகின் அணுத்துளைக்காத ரஷ்ய நாட்டிலே கிரௌம்லின் மாளிகையில் இடம்பெற்ற ஒரே நூலான வள்ளுவனின் குரல் உள்ளவரை தமிழின் குரல் ஓயாது. போர்த்திரத்தை உலகுக்கு உணர்த்திய புறநானூற்றில் ஒலித்த தமிழின் தீரம் தரணி அறியாததில்லை. அகநானூற்றில் விதைத்த காதலுக்கு அந்நிய கதைகள் ஒன்றும் நிகரில்லை. 5 இலக்கணத்தால் உலகை ஆண்ட தமிழுக்கு அந்நிய மொழிகள் எக்கணக்கு. கலப்பட மொழியில் பிறந்த அந்நியருக்கு மத்தியில் கலங்கரை விளக்கமாய் தலைமுறைக்கும் உயிர் கொடுத்த தன்மான சிங்கமாய் நிற்கிறது தமிழ். தமிழர்களால் வெள்ளையர்கள் ஆங்கில பாலை ஊட்டும் போது முக்கணிகளை அகத்தியர் திருவாய் மலர்ந்து அகம்புற என ஊட்டினான் தமிழன். அந்நிய படை தமிழினை பெயர்த்தெடுக்க முயற்சி செய்தனர். அவர்களுக்கு தெரியவில்லை தமிழ் சாய்ந்து போவதற்கு வெறும் சாம்ராஜ்யம் இல்லை, அகிலமெல்லாம் சூழ்ந்து பரவி இருக்கும் சமுத்திரம் என்று. பிற மொழியினை ஏடு கொண்டு எழுதினர் அழியாமல் இருக்க. ஆனால் தமிழினை உதிரத்தை கொண்டு எழுதினான் தமிழன், கல்லறையிலும் தமிழை சுமக்க. அந்நியர்கள் மொழியில் எழுத்து வடிவம் தோன்றுவதற்கு முன்பே தமிழில் இயல், இசை, நாடகம் என உலகிற்கு பறைசாற்றியது தமிழ். பல மொழிகள் பிறக்க தாயாக இருந்த மொழி எமது தாய் தமிழ் மொழி. அத்தமிழினால் உலகறிக்க செய்த தமிழ் தலை நிமிர்ந்து நிற்கிறது வெற்றி தமிழாக. வயதாகி மடிகின்ற மொழிகள் கொண்ட அந்நியருக்கு மத்தியில் ஔவையின் வாய்மொழியில் தவழ்ந்து கொண்டிருக்கிறது தமிழ் இன்னும் சிறுகுழந்தையாக. குட்டையில் கிடக்கும் மீன்களை அலசி கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியில் சொற்கள் கிழக்கும் சமுத்திரத்தில் மூழ்கி முத்தெடுத்தது தமிழ்.
அல்ல குறையாத அச்சய பாத்திரம் போல நாகரிகத்தையும் பண்பாட்டையும் நாளமறிய செய்தது தமிழ். புனல் சூழ்ந்து வடிந்து போன நிலத்தில் தமிழின் புகழ் அனல் போல பரவுகிறது. கம்பனின் கவிப்பிளம்பால் தமிழின் குரல் ஒவ்வொரு அணுவிலும் ஒலிக்கிறது. உற்ற விருந்தை உயிராக கொண்ட உயர்ந்த பண்பினால் உலக அதிசயங்கள் ஏலா எம்மாத்திரம் தமிழின் சிறு இலக்கியத்திற்கு நிகராக என்னதவம் செய்தேனோ தமிழாய் பிறக்க என்று உணர வைக்கிறான் என் முப்பாட்டன் வள்ளுவன். வளையாத செங்கோலுக்கு சேர மன்னன், தஞ்சையின் அரிசி வளத்திற்கு சோழ மன்னன், முத்தமிழ் முத்துக்கு பாண்டிய மன்னன், குகை கோயிலுக்கு பல்லவ மன்னன். இவர்கள் தமிழ் மண்ணின் தங்கங்களுக்கு வெற்றி வாகையை சூட்டிய சிங்கங்கள். எம் மண்ணில் கருவிலும் குழந்தை சிரிக்கின்றது, தாயிடம் இருப்பதற்காக அல்ல தமிழனாயிருப்பதற்கு. தமிழ் தலை நிமிர்ந்து நிற்கிறது. தமிழா தலை நிமிர்ந்து நில், வெற்றி வாகையை சூட. மனிதனாய் பிறந்ததற்காக அல்ல தமிழனாய் பிறந்ததற்காக என்று. வீழ்வது எதுவாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். வாழ்க தமிழன், வளர்க தமிழ். அணுவிலும் ஒலிக்கிறது தமிழ் என்று கரும்பு கனிவிலும் இனித்திடும் தமிழை கோகுலப்பிரியா பாடியது அருமை. அடுத்ததாக சர்வேஸ் அவர்கள், சர்வேஸ் பொன்னான பூந்தமிழை தன் கண்ணான மொழி கொண்டு பாட வருகிறார். கன்னி தமிழுக்கும் அறிவில் கனிந்த அவையோருக்கும் இந்த இளையவனின் இனிய வணக்கங்கள். கவியரங்கின் அழைப்பை கேட்டு கவி சொல்ல வந்திருக்கும் நான் சர்வேஸ் கோவிந்தராஜ், அரசினர் மேல்நிலைப்பள்ளி, அமரகுந்தி, 7ஆம் வகுப்பு. இன்று நான் கவி சொல்ல எடுத்துக்கொண்ட தலைப்பே தமிழன் உயிர் மூச்சு. உயிருக்கும் உணர்வுக்கும் ஒரு கொடுத்த நூல் ஒன்று உண்டு என உணர்ந்தேன். அது உலக பொதுமறையாம் திருக்குறள் என அறிந்து. சிலம்பிற்கும் ஒரு சரித்திரம் உண்டென்று எம் சித்திற்கும் சிறைப்பட்டது. அது இளங்கோவின் சிந்தனையில் உயிர் பெற்ற சிலப்பதிகாரம் என்று. கழுத்தில் மணிமாலையாய் மின்ன மணிமேகலையும் தமிழன்னைக்கு மகுடம் சூட்டி சென்றாலோ, விண்ணுலக வாசியாய் மண்ணுலகை காதலித்த சீவகனின் சிறப்பும் சிங்கார நடைபோட சீவக சிந்தாமணியும் தமிழில் சிந்தி கிடக்கிறது. கையில் அணியும் வளையலுக்கும் வரலாறு ஒன்று உண்டாம் வளையாபதி என்று. பெண்ணின் சுருண்ட கூந்தலும் அழகுதான் என்று கூறிவிட்டு சென்றதோ குண்டலகேசியும். கணக்கு போட கணிப்பான் தேவையில்லை, அதற்கு உண்டு 17 மேல் கணக்கும் 17 கீழ்கணக்கும். தமிழன்னையின் புலன்களாக பிறப்பெடுத்தவனவோ 5 காப்பியமும். உலகத்தின் பிறப்பனையே அறிந்த தமிழனுக்கு எழுத்தின் பிறப்பனை அறிவது கடினமோ என்ன? அதற்கு எழுதிவிட்டு சென்றான் இலக்கணமாய் இன்பமுற அகத்தியமும் தொல் காப்பியமும். சத்தியம் வெல்ல சரித்திரம் படைக்க தமிழனுக்கு சாகாத வரமும் ஒன்று உண்டாம் சங்க இலக்கியமாய். குறிஞ்சியும் முல்லையும் தாளாட்ட, மருதமும் நெய்தலும் சீராட்ட, பாலையும் பூக்கும் பூந்தோட்டமானதே இவளிடத்தில். தமிழை காதலிக்கும் வரை எம் அறிவுக்கு அகப்படவில்லை பொருந்தா காமமும் உண்டென்று. ஊடலும் கூடலும் அகமுமாய், போரும் வீரமும் புறமுமாய் போதும் என்று கூறதான் முடியுமா? தேனாய் தேவாரமும் திகட்டாத திருவாசகமும் பார்க்கடலின் அமுதமாய் 12 திருமுறைகளும் ஆழ்வார்கள் பாடிட்ட அழகான பாசூரமும். ஐயா, இத்துணை இருக்கையில் நித்தமும் சொல்வேன் தமிழன் உயிர் மூச்சென்று. இத்துணை இருக்கையில் நித்தமும் சொல்வேன் தமிழன் உயிர் மூச்சென்று. நன்றி. பாட்டை நீவீர் தான் எழுதினீரா? நல்லதொரு பாணி, வாசிக்கும் பாணியிலே வெற்றி கொண்டான் சர்வேஸ். வாழ்க. சஞ்சனா. என் தாய் தமிழுக்கும் என் தாய் மண்ணிற்கும் மற்றும் அனைத்து சான்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். தமிழ் என் உயிர் மூச்சு. வீரத்தை விதைப்பது மட்டுமல்ல, வீரத்திலே விளைந்தது தமிழ். கருணை, கொலை, அன்பு என்ற மனித உணர்வில் வந்தது தமிழ். இசைக்கும் எழுத்து வடிவம் கொடுப்பது, எத்திசைக்கும் உயர்த்து நிற்பது தமிழ். செம்மொழி இது எம்மொழி, முன் தோன்றிய மூத்த மொழி. உலக மொழிகளில் தாய்மொழி, முன்னோர் பாதிய முதுமொழி. பரவி கிடக்கும் பழமொழி, காலத்தை வென்ற மொழி. சொற்கள் கிடக்கும் சுரங்க மொழி.
இயற்றிய மொழி